Hello everyone, welcome to Tribu channel. இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரான்ஸ் பெல்ஜியம் பார்டரில் நடந்த ஒரு ஃபன்னியஸ்ட் இன்சிடெண்ட்டை பார்க்க போகிறோம். பெல்ஜியம் பார்டரில் ஒரு தாத்தா புதுசாக லேண்ட் வாங்கியிருந்தார். ஃபார்மிங்காக டிராக்டர் யூஸ் பண்ண வேண்டியிருந்தது. பட் டிராக்டர் போகிறதுக்கு ஒரு கல் டிஸ்டர்பாக இருந்தது. சரி கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அந்த கல்லை தூக்கி கொஞ்சம் தூரத்தில் வச்சுட்டாரு. பட் தாத்தா வச்ச கல் சாதாரண கல் இல்லை, இதுதான் ஃப்ரெஞ்ச் பெல்ஜியம் பார்டர் மார்க்கிங் கல். தாத்தா இது தெரியாமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. இந்த வழியாக ஈவினிங் சில பேர் வாக்கிங் வராங்க. அவங்களுக்கு பார்த்தா ஒரே அதிர்ச்சி, என்னடா இது நம்ம கண்ட்ரியோட பார்டர் கொஞ்சம் தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குன்னு. இமிடியேட்டாக அவங்க லோக்கல் மேயருக்கு இந்த இன்சிடென்ட் பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. லோக்கல் மேயர் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது தாத்தா இந்த கல்லை பற்றி தெரியாமல் மூவ் பண்ணிட்டாருன்னு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கல் தான் பார்டர் மார்க்கிங் கல். இந்த கல்லை தான் தாத்தா 7.5 மீட்டர் தள்ளி வச்சுட்டாரு. இதனால் டெக்னிக்கலி 1000 ஸ்கொயர் மீட்டர் பெல்ஜியம்க்கு எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. இந்த கல் பார்த்தீங்கன்னா 200 இயர் ஓல்டு கல். என்ன தான் தாத்தா தெரியாமல் மூவ் பண்ணியிருந்தாலும் ஃப்ரான்ஸுக்கு பெல்ஜியம் மேலே வார் கூட போகலாங்க இதை வச்சு. பெல்ஜியம் மேயர் இந்த வீக்குள்ளே அந்த கல்லை ஒரிஜினல் பிளேஸில் மூவ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இன்சிடென்ட் இந்த வீக் May 3 தான் நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் எவ்ரிவன் ஃபார் வாட்சிங்.